ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலை சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வேர்க்கடலையை நான் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு கழுவி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி குக்கரில் போட்டுட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 5 விசில் குக்கரில் விட்டு வேக விட்டுடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வடச்சட்டி வச்சு நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. கடுகு, ஜீரகம், உளுந்து, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வேர்க்கடலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது 2 ஸ்பூன் தேங்காயை துருவி போட்டுக்கோங்க. வேர்க்கடலை சுண்டல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தர்னிகாஸ் குக்கிங் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.